ஹாய் குட்டீஸ், வாங்க நாம் இன்றைக்கி நம்ம சேனல் ஜிபி லேர்னிங்கில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா யூனிட் 4 அனிமல்ஸ் அரவுண்ட் அஸ் லெசனில் பார்ட் 11 வீடியோ பார்க்க போகிறோம். பேஜ் நம்பர் 118, 19 அண்ட் 120 வரைக்கும் இருக்கிற புக் எக்ஸசைஸ் பார்ப்போம். வாங்க, இந்த பேஜ் இப்படி தான் இருக்குது. பேஜ் நம்பர் 118 இருக்கிற மேலே இருக்கிற ஃபஸ்ட்டு பார்ட்டு. இது என்ன சொல்கிறாங்கன்னா, கனெக்ட் த அனிமல்ஸ் டு தேர் ஹோம்ஸ் பை ட்ராயிங் லைன்ஸ். ஏ சைடில் பார்த்தீங்கன்னா ஹோம்ஸ் ஆஃப் அனிமல்ஸ் கொடுத்துருக்காங்க. பி சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 அனிமல் பிக்சர் கொடுத்துருக்காங்க. வாங்க நம்ம ஒவ்வொன்றா அது எப்படி கனெக்ட் ஆகுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கவுலேருந்து ஆரம்பிக்குது. வாங்க பாருங்கள், கவ்வோடது ஷெட்டு, உட்பெக்கரோடது ஹோலோ, டென் லைனோடது டென்னு மார்க் பண்ணுறோம். அப்புறம் கென்னல் டாகோடது கென்னல். அப்புறம் லாஸ்ட் என்னது பேர்டோடது நெஸ்ட். ஓகே குட்டீஸ், இப்படி நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இந்த பிக்சர் பாருங்கள். ஆர் த அனிமல்ஸ் இன் தேர் ஹோம்ஸ்? புட் டிக் மார்க் இஃப் தே ஆர் அண்ட் புட் ராங் மார்க் இஃப் தே ஆர் நாட். இப்போது ஒரு ஹோம் ஆஃப் அனிமலும் கொடுத்துருக்காங்க. அது பக்கத்தில் ஒரு அனிமல் நிற்கிற மாதிரி ஒரு போஸ்டர் கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த அனிமல் அந்த ஹோம் ஆஃப் அனிமல்ஸ் சேர்ந்ததா, தப்பான வீட்டு பக்கத்தில் போய் நிற்குதா அப்படின்னு பார்க்க சொல்கிறாங்க. வாங்க நாம் இதில் 6 அனிமல்ஸ் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாம், ஒவ்வொன்றா பார்க்கலாம். நமக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிறது கவ். கவ்வுடைய ஹோம் ஆஃப் கவுக்கு என்ன பேர்? ஷெட் இல்லையா? அப்போ நம்ம அந்த கவ் வந்து கரெக்டாக அந்த ஹோம் பக்கத்தில் நிற்கிறதுனால நம்ம அதுக்கு ஒரு டிக் மார்க் கொடுக்கணும். ஓகே, அந்த மாதிரி செகண்ட் பிக்சர் பாருங்கள். கேட் வந்து தப்பான ஹோம் பக்கத்தில் நிற்கிது, அதுக்கு நம்ம ராங் மார்க் கொடுத்துடணும். தேர்ட் ஒன் பாருங்கள், டாங்கி வந்து டென் பக்கத்தில் நிற்கிது, அதுவும் ராங். அப்புறம் வீவர் பேர்டு, அது வந்து பார்க்குறது வந்து ஒரு க்ரோ, அப்போ அதுவும் ராங். அப்புறம் பாருங்கள், கோட் வந்து கென்னல் பக்கத்தில் நிற்கிது, அதுவும் ராங். லாஸ்ட் பிக்சர் வந்து வீவர் பேர்டு அதனுடைய கூட்டுக்கிட்டேயே நிற்கிது, தட் இஸ் கரெக்ட். ஓகே குட்டீஸ், இப்போ நம்ம பார்க்குறது அடுத்த எக்ஸசைஸ் பேஜ் நம்பர் 119 இருக்கிறது. ரைட் டி ஃபார் டொமஸ்டிக் அனிமல்ஸ் அண்ட் டபிள்யூ ஃபார் த வைல்ட் அனிமல்ஸ். இப்போ நிறைய பிக்சர்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் எந்த அனிமல் வைல்டு அனிமலோ அங்கே டபிள்யூ போடுங்க, எந்த அனிமல் டொமஸ்டிக் அனிமலோ அதுக்கு வந்து டி போடுங்கன்னு சொல்கிறாங்க. வாங்க நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பிக்சர் கவு கொடுத்துருக்காங்க. கவு நமக்கே தெரியும், அது வந்து டொமஸ்டிக் அனிமல். அப்போ நம்ம அந்த ஒயிட் கலர் பாக்ஸ் இருக்குது இல்லைங்களா, அங்கே நம்ம என்ன எழுதணும்? டீன்னு எழுதணும். ஓகே, கவுக்கிட்ட நம்ம டி போட்டுட்டோம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், டாக். டாக் நமக்கே தெரியும், அது ஒரு டொமஸ்டிக் அனிமல். அப்போ அங்கேயும் நம்ம டீன்னு எழுதணும், டி ஃபார் டொமஸ்டிக். அடுத்தது பாருங்கள், கேட், அதுவும் டி. அப்போது டி ஃபார் டொமஸ்டிக்குங்கிறத டி போட்டுக்கோங்க. லாஸ்ட்டில் டீர் கொடுத்துருக்காங்க. டீர் வந்து நமக்கே தெரியும் வைல்ட் அனிமல். அது கீழே பாருங்கள், கோட். கோட் வந்து டொமஸ்டிக். எலிஃபண்ட் வந்து வைல்ட் அனிமல். ஹென் வந்து உங்களுக்கே தெரியும் டொமஸ்டிக் அனிமல். லாஸ்ட்டில் லயன் கொடுத்துருக்காங்க. லயன் வந்து வைல்ட் அனிமல். அப்போ நம்ம என்ன போடணும்? டபிள்யூ போட்டுக்கணும். ஓகே, அடுத்த எக்ஸசைஸ் பாருங்கள், இப்படி தான் இருக்குது. அதாவது கனெக்ட் த அனிமல்ஸ் டு their young ones and their homes by drawing lines. அதாவது ஏ சைடு பி சைடு அனிமல்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா ஹோம் ஆஃப் அனிமல்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஒவ்வொரு அனிமலும் அதோட யங் ஒன்னுக்கு மேட்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதிலிருந்து நம்ம அதனுடைய ஹோமை கண்டுபிடிக்க போகிறோம். ஓகே, ஒவ்வொன்றா பார்க்குறோம். 4 அனிமல்ஸ் கொடுத்துருக்காங்க. 4 அனிமல்ஸோட யங் ஒன்ஸ் கொடுத்துருக்காங்க. அப்புறம் 4 அனிமல்ஸோடைய ஹோம் ஆஃப் அனிமல்ஸும் கொடுத்துருக்காங்க. இப்போ இதை நம்ம எப்படி மேட்ச் பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க, ஃபஸ்ட்டு நம்ம மேட்ச் பண்ண போகிறது ஹென். ஹென்னுடைய யங் ஒன்னுக்கு நமக்கே தெரியும் சிக்குன்னு சொல்கிறது. அப்போ சிக்குக்கும் ஹென்னுக்கும் மார்க் பண்ணணும். அதனுடைய ஹோம் என்ன சொல்லுவோம்? கூப். அந்த கூடை மாதிரி இருக்குது இல்லைங்களா, கூப்புன்னு சொல்கிறது, அந்த கூண்டு, அதுக்கு நம்ம லைன் போடணும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பாருங்கள், ஹென்னு, சிக்கு, கூப்பு. அடுத்தது என்னது? ஹார்ஸு. ஹார்ஸுடைய யங் ஒன்று, அப்புறம் அதனுடைய ஸ்டேபிள். அப்புறம் லயனு, கப்பு,
டென், அதோடைய ஹோம் வந்து டென். லாஸ்ட்டில் என்னது ஃபிஷ்ஷு, ஃபிங்கர்லிங், அதோடைய யங் பேர் ஃபிங்கர்லிங். அப்புறம் வாட்டர் பாடி. ஓகே குட்டீஸ், நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பேஜ் நம்பர் 120 இருக்கிற எக்ஸசைஸு. பாருங்கள், மேலே கொடுத்துருக்கிற கொஸ்டின்ஸ் ரீட் பண்ணுறேன். ரைட் ஒன் ஃபார் த அனிமல்ஸ் தட் லிவ் ஒன்லி இன் வாட்டர். வாட்டரில் இருக்கிற அனிமல்ஸ் இருந்தால் அதுக்கு நம்பர் 1ன்னு போடணும். ரைட் 2 ஃபார் த அனிமல்ஸ் தட் லிவ் ஒன்லி ஆன் லேண்ட். லேண்டில் மட்டும், நம்ம பிளெயின் லேண்டில் மட்டும் இருக்கக்கூடிய அனிமல்ஸ் இருந்தால் அந்த பிக்சரில் கீழே கொடுத்துருக்கிற பிக்சர்ஸ் நம்ம அங்கே 2ன்னு போடணும். ரைட் 3 ஃபார் த அனிமல்ஸ் தட் லிவ் போத் ஆன் லேண்ட் அண்ட் இன் வாட்டர். தண்ணியிலையும் வாழ முடியும், லேண்டிலையும் வாழ முடியும், கரையிலையும் வாழ முடியும். அதாவது தண்ணியிலையும் கரையிலையும் வாழக்கூடிய அனிமல்ஸ்க்கு 3ன்னு போடுங்க அப்படின்னு நமக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஃபஸ்ட்டு கொடுக்குறாங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம அந்த ஃபஸ்ட்டு 3 பிக்சர்ஸ் பார்க்கலாம். அது ஒவ்வொன்றா பார்க்கலாம். அதுக்கு கீழே வந்து நம்பரு எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? கிராப், நண்டு. அது உங்களுக்கே தெரியும். அந்த கிராப் வந்து எங்கே இருக்கும்? தண்ணியிலையும் வாழக்கூடியது, லேண்டுலேயும் வாழக்கூடியது. அப்போ அங்கே நம்ம என்ன போடணும்? 3ன்னு போடணும். ஓகே. செகண்ட் பிக்சர் எலிஃபெண்ட். எலிஃபெண்ட் தெரியும், லேண்டில் வாழும். அப்போ நம்ம 2 போடணும். அப்புறம் ஃபிஷ்ஷு, அது ஒன்லி இன் வாட்டர். அப்போ நம்ம என்ன போடணும்? 1. நெக்ஸ்ட் பிக்சர் பாருங்கள், டர்ட்டில். அது எங்கே? 2 பக்கமும் வாழும் இல்லையா, அதனால் 3 போட்டுக்கணும். அப்புறம் டால்ஃபின், அது உங்களுக்கே தெரியும், வாட்டரில் வாழக்கூடியது, 1 போடணும். அப்புறம் கேட். கேட் எங்கே இருக்கும்? ஒன்லி ஆன் லேண்ட். அப்போ 2 போட்டுக்கணும். அப்புறம் ஹென், காக்கு கொடுத்துருக்காங்க, அதுவும் லேண்டில் மட்டும்தான் இருக்கும், 2 போட்டுக்கணும். ஃப்ராக் எங்கே இருக்கும்? லேண்ட்லேயும் இருக்கும், வாட்டர்லேயும் இருக்கும், 3 போட்டுக்கணும். லாஸ்ட்டில் இருக்கிறது என்னது? க்ரெயின். க்ரெயின் எங்கே இருக்கும்? ஒன்லி இன் வாட்டர். ஸோ 1 போட்டுக்கணும். ஓகே குட்டீஸ், நம்ம 4th லெசன் ஃபுல்லாக முடிச்சிட்டோம். யூனிட் 4 அனிமல்ஸ் அரவுண்ட் அஸ். இந்த வீடியோ இதோட முடியுது. நம்ம ஃபஸ்ட்டு டேர்மில் இருக்கிற 4 லெசனும் நம்ம பார்த்துட்டோம். ஓகே, நல்லா படிங்க. ஓகே, பாய்.